ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூஸ்ஃபுல் என்டர்டைன்மெண்ட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ தான். ப்ளஸ் வந்துட்டு இந்த பாக்ஸில் இருக்கிற ப்ராடக்டோட ரிவ்யூவும் நான் கொடுக்குறேன். ஸோ என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் ஃபீபிளாக இருக்கும். நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் ஹெட்செட் போட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் கோல்டு. ஸோ அதனால் என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது நம்ம பார்த்துடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறேன். நான் ஒரு கையில் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதனால் என்னால் சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண முடியல. ஸோ பாருங்கள், ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கைனால் ரொம்ப லேட் ஆகுது. ஸோ அதனால தான் ஓப்பன் பண்ணிட்டேன் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஆக்சுவலாக அந்த ப்ராடக்ட் வந்துட்டு ரொம்ப லேட்டாக வரும்னு நினச்சேன். அவங்களும் சொன்னாங்க எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஒரு 2-3 டேஸ்க்கு பிஃபோர் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் கேட்ட டேட்டுக்கு நான் அனுப்பியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நான் செலக்ட் பண்ணுறதுக்கே லேட் ஆகிடுச்சு. எனக்கு எது வாங்கலான்ட்டே எனக்கு தெரியல. ஸோ எல்லாமே அவங்கக்கிட்ட நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் நானும் லேட்டாக சொன்னேன். பட் ஆனால் 1 வீக் ஆகும், கண்டிப்பாக ஒரு 7 டேஸ் ஆகும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் ஒரு 3 டேஸ் 3 to 4th டே வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆர்டர் பண்ணி 4th டே வந்துடுச்சு. நான் ஆர்டர் பண்ணது ஃப்ரைடே பண்ணேன். ஸோ சாட்டர்டே சண்டே லீவில். ஸோ அதனால் மண்டே டியூஸ்டே வெனஸ்டே வந்துடுச்சு எனக்கு ஆர்டர். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் நெக் செட்டும் ஒரு ஹியரிங்கும் தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த பேஜ் நான் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால சரி நம்ம ஆர்டர் பண்ணலாம் அப்படின்றதுனால நான் இது பண்ணேன். சும்மா நம்ம அன்பாக்சிங் வீடியோ மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா இதை நம்ம யூடியூப்பில் போடலான்ட்டு. நிஜமாகவே ப்ராடக்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காசுக்கும் இந்த ப்ராடக்ட்க்கும் நான் ரொம்பவே நல்ல ஒர்த்து தான் ரெண்டுமே. ஸோ அதனால தான் சரி ஓகே நீங்களும் இது யூஸ்ஃபுல்லாக இது பண்ணுவீங்க, வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால நான் இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். ஸோ மேலே அவங்க இது எழுதியிருக்காங்க, டியர் ஏஞ்சல், ஹோப் யூ லைக் அவர் ஜுவல்லரி, ப்ளீஸ் டூ ஷேர் யுவர் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு டேக் அஸ் ஆன் இன்ஸ்டாகிராம் வென் யூ கிளிக் pretty pictures wearing the jewelry. இந்த ஜுவல்லரி போட இது பண்ணதுக்கப்புறம் பிக்கு எடுத்திங்கன்னா ஷேர் பண்ணி எங்களோட இதில் டேக் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் இன்னும் இதை யூஸ் பண்ணல. நான் போட்டேன்னா கண்டிப்பாக நான் அவங்க பேஜ் டேக் பண்ணி நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ பார்த்திங்கன்னா இது நெக் பீஸ். இது சோக்கர் மாடல் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நெக்கோட க்ளோஸராக வந்திருக்கோம்ல, அந்த மாதிரி இது சோக்கர் மாடல். ஃபுல்லாக பால் வச்சது தான். இந்த ஸ்டீலாக இது என்ன இதுன்னு எனக்கு ஸ்டீல் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயிட் இந்த நெக் செட்டில் மட்டும் கொஞ்சம் அதிகமானு சொல்ல முடியாது, பேர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்குது. இது கண்டிப்பாக எவ்வளோ வருஷம்னா இருக்கும். ஆனால் இது உடையாது, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கம்பல் அதோட சூப்பராக இருக்குது. இது கம்பல் நான் தனியாக தான் வாங்கினேன். எனக்கு ஜிமிக்கி வேணும்னு கேட்டிருந்தேன். பட் ஆனால் அந்த மாடல் ஸ்டாக் இல்லை. ஸோ அதனால் அந்த மாடல் ஹியரிங் வாங்கிட்டேன். இந்த நெக் செட்டு இன்னும் செமையாக இருக்குது. இதோட எப்படி சொல்கிறது, எல்லாமே ரொம்ப குவாலிட்டி வைஸில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுக்கு கூட இந்த கம்பல் கொடுத்துருக்காங்க. இதில் 2 பால்ஸ் இருக்க மாதிரி. இது நம்ம இப்போ நார்மலாக நம்ம கடையில் போயிட்டு வாங்குவோம்ல, அந்த மாதிரி இது இல்லை.
இதோட குவாலிட்டியே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஷாப் நேம் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இந்த ஷாப் நேம் வந்து கிரியேட்டிவ் க்யூரியோ எத்தனிக் ஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிரியேட்டிவ் க்யூரியோன்னு போட்டிங்கனாலே வந்துட்டு வரும். நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தரேன். இந்த மாதிரி எத்திக் வேர்லாம் செம்ம, இப்போ நம்ம காட்டன் சாரீஸ், சுடி சாரீஸ்க்கு செம்ம ஆப்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். சாரீஸ்க்கெலாம் நம்ம இந்த ஜுவல் போட்டோன்னா சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதோட பிக்ஸ் எல்லாம் நான் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்லேருந்து எடுத்தேன். ஸோ அதையும் நான் பின்னாடி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. என்னால் மொத்தத்தையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நல்லா போட முடியல. அதனால நான் வந்து பாதி எனக்கு பிடிச்ச அளவுக்கு கொஞ்சம் 2-3 செலக்ட் பண்ணி நான் வந்துட்டு இதில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களோட லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன உங்களுக்கு மாடல் பிடிச்சிருக்கோ நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் பேசும்போது இந்த மாதிரி யூடியூப் சேனலில் பார்த்து நான் வந்து இது பண்ணேன்ற ஒரு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்குது. நிறைய இருந்துச்சு, ரொம்ப நிறைய இருக்குது. என்னால் ரொம்ப எல்லாத்தையும் போட முடியல. எப்படி இருந்தாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து லிங்க் தருவேன், நீங்களே போய் பார்க்கலாம். அதுக்கு எதுக்கு, அதனால தான் நான் வந்துட்டு இது போடல. இதெல்லாம் நான் ஃபுல்லாக நிறைய நெக் செட்டு, லாங் செயின்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஆரம் மாதிரி மாடலு, அதுக்கப்புறம் கம்பல், அப்புறம் வந்துட்டு ரிங்ஸ் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் போடுறது நம்ம ஃபேஷன்ஸ், கோல்டு சில்வர்லாம் தாண்டி இது வந்து ரொம்ப நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாத்துக்குமே ரொம்ப சூட் ஆகும், நல்லாயிருக்கும். இந்த பிளாக் வித் பிங்க் செம்மையாக இருக்குது. இது வந்து கிளாஸ், இது சூப்பராக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் காட்டன் சாரீ நீங்கள் போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இது வந்து ரிங் மாடல் எல்லாமே. இது ரிங்ஸு இதுவும் செம்மையாக இருக்குது எல்லாமே. ஆக்சுவலாக இது வந்துட்டு சரி ஓகே நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுனால இது ரெண்டுத்தையும் நான் ஆர்டர் பண்ணேன். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு தான் நான் வந்துட்டு வேறு ஒன்று செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நான் ஆர்டர் பண்ணணும். எல்லாமே வந்துட்டு நெக்ஸ்ட் செட். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட சேனலை வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சதா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.